மருமகளின் வித்தியாசமான நடிப்பில் ஒரு விறுவிறுப்பான புத்தம் புதிய கிரைம் த்ரில்லர் மூவி கடாவர் now streaming only on Disney Plus Hotstar. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு டைரக்டரா சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறது அப்படிங்கறத தாண்டி மற்ற இடங்கள் எல்லாம் அவங்களோட திறமை எந்த அளவுக்கு வெளிப்படுது அப்படிங்கறது ரொம்பவே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாதிரி டைரக்டர் அப்படிங்கறத தாண்டி ஒரு மியூசிக் டைரக்டரா மாறி பிளேபேக் சிங்கரா மாறி லிரிக்ஸிஸ்டா மாறி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஆக்டரா எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச ஒரு நபர் அப்படின்னா அது SJ Suryah அவர்கள் தான். இவரோட ஆக்டிங் அப்படிங்கிறது ஒரு தனி திறமை கொண்டதா இருக்கும். அவரை தாண்டி அந்த கேரக்டரை வேற யார் பண்ணிருந்தாலும் அந்த அளவுக்கு பண்ணிருப்பாங்களா அப்படின்னு நம்ம எல்லாரும் கேள்வி கேட்கிற அளவுக்கு அவர் எடுக்கக்கூடிய கேரக்டர் எல்லாமே இருக்கும். ரீசெண்டா வெளிவந்த அவரோட படங்கள் எல்லாத்துலயுமே அவர் மிரட்டிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். மெர்சல் ஆரம்பிச்சு மான்ஸ்டர், நெஞ்ச மறப்பதில்லை, மாநாடு, டான் அப்படின்னு அவர் அடுத்தடுத்து கொடுத்த எல்லா படங்கள்லயுமே அவரோட கேரக்டர் ரொம்ப பெருசாவே பேசப்பட்டுச்சு. இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸை நாளுக்கு நாள் அதிகமாக்கி கொண்டே இருக்கக்கூடிய SJ Suryah அவர்கள் ஒரு நல்ல மனம் படைச்சவர். அவர் ஒரு நல்ல கேரக்டர் அப்படிங்கிறதுக்காகவும் நிறைய பேருக்கு பிடிக்கும். இது சினிஃபீல்ட்ல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதை தாண்டி ஒரு ஸ்டேஜ்ல பேசக்கூடிய நிறைய விஷயங்கள் நிறைய பேரை கவர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வாழ்க்கையில பல அடிகளையும் தாண்டி இன்னைக்கு வரைக்குமே ஸ்டேபிளா ஒரு வின்னரா நின்னுட்டு இருக்கக்கூடிய SJ Suryah அவர்களுக்கு இன்னும் மேரேஜ் ஆகல அப்படிங்கிற விஷயம் நம்மள பலருக்கு தெரியாது இல்லையா? இந்த மாதிரி சிங்கிளாவே இத்தனை வருஷம் இருக்கக்கூடிய இவரை சீக்கிரமா மேரேஜ் பண்ணணும்பா அப்படின்னு அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வெளியாகி இருக்கு. இது அவரோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு ஹாப்பியான நியூஸா இருக்கு. அவரோட நல்ல மனசுக்கு ஏஜ் ஒரு விஷயமே கிடையாது. கண்டிப்பா ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பாங்க அவரை மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டு இருக்கு. அவங்களுக்கு யார் மேரேஜ் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? சினிமா ஃபீல்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பொண்ணா இல்ல வெளியே இருந்து வேற யாராச்சும் எடுப்பாங்களா? இந்த மேரேஜ் எதுக்குள்ள நடக்கணும் அப்படிங்கிற உங்களோட விஷயங்கள் எல்லாத்துக்குமே என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல ரிவீல் பண்ணுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சினியுலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆம்பிஷன் நானே சொல்றேன். ஓகே, நீ டாக்டர் ஆகணும். ஓகே, நீங்க ஃபர்ஸ்ட் மனுஷி ஆகணும். ஐ மீன் ஒரு ஜட்ஜ் ஆகணும். ஜட்ஜ் எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது. இவ்வளோ ஹைலி பர்ஃபார்மராக இருக்கீங்க. உங்களுக்கு சேனல் எவ்வளோ பேமெண்ட் கொடுக்குறாங்க? அதெல்லாம் சொல்லக்கூடாதுல்ல. இந்த ஷோக்கு கொடுக்கறத விட கம்மி தான். நமக்கு பேமெண்ட் கம்மியாக தான் கொடுக்குறாங்கன்றது நட்சத்திரா வரைக்கும் தெரிஞ்சிருக்கு. எப்படி இருக்கும்? எவன் மூலியமாவோ நம்ம விஷயம் லீக் ஆகிடுச்சு. யார் அந்த உளவாளி?